வெல்கம் டு துர்வாஸ் கிச்சன். கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம், அதை பார்க்கலாம். 12 நம்பர்ஸ் உள்ள ஸ்பைஸ் பாக்ஸ் வாங்கினேன் ஒன்று. இது ஃபுல்லு இது 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஹேண்டியாக இருக்குது. இது ஒரு 100 கிராம்ஸ் மினிமம் பிடிக்குது. கடுகு ஜீரகம் அது மாதிரி போடுறதுக்கு. இதுக்கு ஹோல் குட்டி குட்டியாகவும் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. இது பவுடர் கொட்டுற மாதிரியும் இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இந்த செட் ஆஃப் 2 பாக்ஸும் 372, ஆனால் 272 கொடுத்தாங்க ஆஃபர் ப்ரைஸில். இது மாதிரி நான் 2 செட்டு வாங்கினேன். ப்ளூ கலர் ஒன்று, இது ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் இருக்குது. இது எப்படியும் 1 kg பிடிக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் 199 இதோட எம்ஆர்பி. ஆனால் ஆஃபரில் 99 கொடுத்தாங்க. இது கலரு எல்லாமே நல்லா இருந்தது, அதனால தான் இது வாங்கிட்டு வந்தோம். இது மாதிரி 2 செட்டு வாங்கியிருக்கேன். நல்லா இருந்ததுன்னு ஒரு மக்கு, இது ஒரு டாங்ஸ், ஸ்பூன் செட்டு. இது செல்லோ கம்பெனியில் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். இது நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. இது ஆக்சுவலாக 135, ஆஃபர் ப்ரைஸ் 100க்கு கொடுத்தாங்க, 100க்கு கொடுத்தாங்க. இது ஒரு சின்னதாக தெர்மோ ஃப்ளாஸ்க் ஒன்று வாங்கினேன். இது ஹாட்டாகவும் வச்சுக்கலாம், கோல்டாகவும் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. வெல்பர்க் கம்பெனி, குட்டியாக நல்லா ஹேண்டியாக நல்லா இருந்தது. வெளியில் போனாலும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். 3000க்கு வாங்கினா ஒரு பக்கெட் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த திங்ஸ் இல்லாமல் கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கினேன். எல்லாத்தையும் சேர்த்து 3000 ஆனது. அந்த பக்கெட் 3 கலர் வச்சுருந்தாங்க. நான் இந்த ஸ்டைல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.